வருஷமாக என்ன ஓட்டுறீங்க? 20 வருஷமாக ஓட்டுறீங்களா? சொந்த ஊர் உங்களுக்கு இதுதானா? அங்கெல்லாம் தலை விட்டு ஆக்கி பயப்படாதீங்க சார், பயப்படாதீங்க. உள்ள போயில ஓவரானது பயம் சாரம். சார் எப்படி இருக்கு முதல் அனுபவம்? அருமை. உங்களுக்கு சார்? வாவ், சூப்பர். ரொம்ப சாயாதீங்க. சரி. சரி சார். நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. போய் சார் எல்லாம் பாக்கி. ஹலோ சார், உங்கள் ஒகேனக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். ஒகேனக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி ஒவ்வொருத்தவங்களும் ஒரு டைமாச்சும் வந்து பார்க்க வேண்டிய இடம். நாங்கள் பெங்களூர்லேருந்து போனோம், ஓகேவா. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வர மாதிரி இருந்தீங்கன்னா, காலையில் வர மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு 8 மணிக்கு முன்னாடி வாங்க. பார்க்கிங்க்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணிக்கு முன்னாடி வந்தால் தான் உங்களுக்கு கிடைக்கும். வந்துட்டு ஒரு மசாஜ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பண்ணிவிட்டு அப்படியே மீன்லாம் எடுத்து சமைச்சு கொடுத்துட்டு ஒரு அருவியில் குளிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்தோன்னா ஒரு மணல் திட்டில் வந்து பார்த்தோன்னா ஒரு பரிசில் ஒரு ரைடு போயிட்டு வந்துட்டு அப்படியே சாப்பிட்டு அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். எங்களுக்கு வந்து இன்றைக்கி கூட்டம் வந்து பார்த்தோன்னா ஓரளவுக்கு சுமாராக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது, என்ஜாய் பண்ணோம். ரொம்ப தேங்க்ஸுங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணதுக்கு. தேங்க்யூ.